Press the bell button now. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். 23வது நாள் ஆன்லைன் ப்ராடக்ட் ட்ரைனிங் சார்பாக உங்கள் அனைவரையுமே இனிதே வரவேற்கிறேன். எனது பெயர் மனோஜ், ட்ரைனர், ஹார்வெஸ்ட் சக்சஸ் அகாடமி. இந்த லாக்டவுன் பீரியட்ல ஒவ்வொரு நாளிலுமே ஒவ்வொரு பொருளை பத்தி அழகான பொருள் பயிற்சி கூட்டங்கள் நமக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த ஏசியாவிலேயே முதன்மை நேரடி வர்த்தக நிறுவனமான மை லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் குளோபல் பிரைவேட் லிமிடெட் என கூறும் நமது நிறுவனத்துக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிப்போம். இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல ப்ராடக்ட் ட்ரைனிங் சொல்லக்கூடியது எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கலானால், மை லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனம் என்ன சொல்லுதுங்க, இது ஒரு நேரடி வர்த்தக நிறுவனம். அதனால இந்த நிறுவனத்திலிருந்து ஏராளம் ப்ராடக்ட் எல்லாம் இருக்கிறது நமக்கு தெரியும். அந்த பொருள் எல்லாமே முதல்ல விநியோகஸ்தர்களாகிய நபர்கள் முதல்ல வாங்கி பயன்படுத்துங்க. அது பயன்படுத்தின பிறகு அந்த பொருள் மேல் உங்களுக்கு நம்பிக்கை வந்த பிறகு மற்றும் இன்னும் நிறைய நபர்களுக்கு பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லுது இல்லையா. அப்ப முதல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆனா விநியோகஸ்தரான நாம முதல்ல பயன்படுத்தணும். அந்த மாதிரி நாம பயன்படுத்தணும்னா என்ன வேணும், அந்த பொருளை பத்தி எந்த பொருள் இது அப்படின்னு நாலேஜ் வேணும் இல்லையா. அந்த நாலேஜ் சரியாக இன்னைக்கு மை லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனம் கொடுத்துட்டு இருக்குங்க. இந்த ப்ரோக்ராம்ல என்னுடைய குரல் மட்டும்தான் நீங்க பார்த்து கேட்டுட்டு இருப்பீங்க. ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய நபர்களுடைய உழைப்புகள் இருக்கிறது. அதனால இந்த ப்ரோக்ராம தொகுத்து வளர்ந்து இருக்கக்கூடிய, இதுக்கு பின்னாடி செயலாற்றி இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியின் சார்பாக மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு இந்த பயிற்சி, இன்னைக்கு இந்த பொருள் பயிற்சி நமக்கு கொடுக்க போறது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல எந்த ஒரு ஆன்லைன் வர்த்தகமும் அதே போல நேரடி வர்த்தக நிறுவனமும் செஞ்சதாத ஒரு சாதனை. என்ன சாதனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு பொருள் மற்றும் பிசினஸ் பத்தியான சரியான நாலேஜ் கொடுக்கணுங்கிறதுக்காகவே மை லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனத்தால துவங்கி வைக்கப்பட்ட ஒரு அகாதமி தான் ஹார்வெஸ்ட் சக்சஸ் அகாதமி. இந்த அகாதமி தான் இந்த பயிற்சி வகுப்பை அனைவருமே எளிதாக புரியும்படி வடிவமைத்து கொடுத்திருக்கிறது. அதனால ஹார்வெஸ்ட் சக்சஸ் அகாதமிக்கும் நம்ம சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றிகளை தெரிவிப்போம். இந்த ஹார்வெஸ்ட் சக்சஸ் அகாதமி என்ன சொல்லுதுங்க, எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் முதலில் அந்த தொழிலை பத்தி நல்லா கற்றுக்கொள்ளுங்கள். நல்லா கற்றுக்கொண்ட பிறகு அந்த தொழில அபிவிருத்தி, அந்த தொழில சம்பாதியுங்கள் அப்படின்னு சொல்லுது. அதுதான் உண்மை இல்லையா. எந்த தொழிலா இருந்தாலும் அந்த தொழிலை பற்றி முதல்ல கற்றுக்கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. கற்றுக்கொண்ட பிறகுதான் அந்த தொழில நம்ம சிறந்து விளங்க முடியும். அதே போலதான் மை லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் பிசினஸ் பத்தியும் தொழிலை பத்தியும் இதனுடைய நுணுக்கங்களை பத்தியும் அது பொருளை பத்தி எல்லாத்தையுமே நமக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க ஹார்வெஸ்ட் சக்சஸ் அகாடமி. இன்னைக்கு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் நமக்கு கொடுக்கிறது ஹார்வெஸ்ட் சக்சஸ் அகாடமி ஆகும். இப்படி நூற்றுக்கணக்கான பொருட்களை இன்னைக்கு மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம் தான் மை லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனம். அந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையுமே 6 விதமான முக்கியமான பிராண்ட் நேம்ல தான் நம்ம நிறுவனம் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கு. அந்த 6 முக்கியமான பிராண்ட் எது கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஆயுர்வேதத்தை மட்டும் போக்கஸ் பண்ணி முக்கியமாக ஆயுர்வேத பொருட்களை உட்கொண்டு செயல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய முதல் பிராண்டு எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்ன்னு சொல்லக்கூடிய பிராண்டு. இரண்டாவது பிராண்டு ஆன் அண்ட் டவுன் சொல்லக்கூடிய ஒரு பிராண்டு. மூணாவது பிராண்டு ஆஹா. நாலாவது பிராண்ட் நியூ ஸ்டார். ஐந்தாவது எம்ஐ ஹோம். ஆறாவது பிராண்ட் இந்தியா அக்ரோ. இப்படி அனைத்து வகையான பொருட்கள் அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து வகையான பொருட்களையுமே இந்த 6 விதமான பிராண்ட் நேம்ல தான் நம்ம நிறுவனம் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கு. முக்கியமா இந்த பொருட்கள் எல்லாமே எதை பேஸ் பண்ணி இருக்குங்க, ஆயுர்வேதத்தை பேஸ் பண்ணி இருக்கும். எதனால ஆயுர்வேதத்தை பேஸ் பண்ணி இருக்கு? கண்டிப்பா பழம்பெரும் காலத்திலிருந்தே பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னதாகவே நம்ம பாரதத்தால் துவங்கி வைக்கப்பட்ட வைத்திய முறைதான், சிகிச்சை முறைதான் எதுங்க, ஆயுர்வேதம். இந்த ஆயுர்வேதத்தினுடைய பழமை எத்தனை நாட்கள் அப்படின்னு கேட்டீங்களானால், இந்த மனிதர்கள் உலகில தோன்றிய காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறைதான் ஆயுர்வேதம். அதனால இன்னைக்கு உலக நாடுகளே ஆயுர்வேதம் பக்கம் திரும்பிட்டு இருக்கு இல்லையா. நிச்சயமாக உலகம் முழுவதுமே ஆயுர்வேதம் சொல்லக்கூடிய இந்த மகத்தான சிகிச்சை முறை பரப்புவதற்கு கூட மை லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனம் தான் கவனம் செலுத்துகிறது. அந்த மாதிரி நம்முடைய பழம்பெரும் வைத்திய சிகிச்சை முறையான ஆயுர்வேதத்தை பின்பற்றி தான் மை லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனம் பொருட்கள் எல்லாத்தையுமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு பிராண்டு தான் எலிமெண்ட்ஸ் வெல்னஸ். எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்ல நிறைய வகையான பொருட்கள் இருக்கு. நம்ம எல்லாத்தையுமே பார்த்திருந்தோம். இந்த அளவுக்கு
இந்த எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் சொல்லக்கூடிய நமது பிராண்ட் வந்து மிகப்பெரிய பிராண்டாக மாறுவதற்கு முக்கியமான காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய நம்மளுடைய போட்டோ தான் இப்ப வந்து ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கீங்க. இவர் தான் டாக்டர் டிபிஏ நாராயணா. அதாவது எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்தியாவில் நம்பர் 1 ஹெல்த் கேர் பிராண்ட். அந்த நம்பர் 1 பிராண்ட் ஆவதற்கு முக்கியமான காரணம் நம்பர் 1 ஒரு டீம், ஒரு குழு வந்து இதுக்கு பின்னாடி செயல்பட்டு இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நம்பர் 1 சயின்டிஸ்ட் தான் மைலோஸ்டில் மார்க்கெட்டிங் நிறுவனத்துக்கு செயல்படுறாங்க. அந்த சயின்டிஸ்ட்ல எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து இருக்கக்கூடிய ஹெல்த் கேரனுடைய பிரின்சிபல் சயின்டிபிக் அட்வைசர் தான் டிபிஏ நாராயணா அவர்கள். இன்னைக்கு வந்து 45 வருடங்களுக்கு மேலாக இந்த துறையில வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய நபர் டிபிஏ நாராயணா அவர்கள். அதே போல பாத்தீங்கன்னா இந்த பார்மா ஃபீல்டில் வந்து கோல்டு மெடலிஸ்ட் ஆக இருந்த நபர். அதே போல மிகப்பெரிய ஆயுர்வேத நிறுவனங்களான டாபர் இந்தியா, ஹிந்துஸ்தான் லிவர் போன்ற நிறுவனங்கள்ல வந்து இயக்குனர் போஸ்ட்ல வந்து செயலாற்றி இருக்காரு. அதே போல ரான்பேக்சி நிறுவனத்துல வந்து அவர் வந்து வேலை பார்த்திருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த துறையில அவர் வாங்கியிருக்காரு. நிறைய கட்டுரைகள் மற்றும் புத்தகங்கள் எல்லாம் நிறைய எழுதியிருக்காரு. அதே போல பாத்தீங்கன்னா ஆயுர்வேத டாக்டர்ஸுக்கு எல்லாம் பயிற்சி கொடுக்கக்கூடிய பயிற்சியாளராக இருக்கிறாரு. அதே போல பாத்தீங்கன்னா நிறைய நிறுவனங்களுக்கு வந்து சயின்டிபிக் அட்வைசராக இருக்கிறாரு. அதே போல நிறைய கவர்மெண்ட் கமிட்டிஸ்ல எல்லாம் வந்து உறுப்பினராக கூட இருந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய, மொத்தத்துல சொல்லுமானால் இந்தியாவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆயுர்வேதிக் சயின்டிஸ்ட்ல முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகான் தான் டிபிஏ நாராயணா அவர்கள். இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மகான் நமது நிறுவனத்துக்காக பிரின்சிபல் சயின்டிபிக் அட்வைசராக இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமாகும். அதனாலதான் கடந்த 2019 வருடத்துல தி எக்கனாமிக் டைம்ஸ்ல தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவால வந்து தி பெஸ்ட் ஹெல்த் கேர் பிராண்ட் 2019 சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் நமது எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் பிராண்டுக்கு கிடைத்துள்ளது. பாருங்கள், ஒரு பிராண்ட் துவங்கி அவர் 6 வருஷத்துக்குள்ளேயே அந்த பிராண்டுக்கு இந்தியாவிலேயே சிறந்த ஹெல்த் கேர் பிராண்டுக்கான அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது மிக பெரும் சாதனை இல்லையா? பாருங்கள், எவ்வளவோ ஹெல்த் கேர் பிராண்ட் இந்தியாவில் இருக்கு. ஆனா எலிமெண்ட்ஸ் வெல்னஸுக்கு 2019 வருடத்துக்கான அந்த பெஸ்ட் ஹெல்த் கேர் பிராண்டு அங்கீகாரம் கிடைக்கிறது. இதனால நிச்சயமா இந்த பொருட்களுடைய தரத்தினாலதான். அந்த அளவுக்கு தரமான பொருட்கள் தான் நம்ம நிறுவனம் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய நிறைய பொருள் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம கடந்த நாட்கள்ல பார்த்திருந்தோம். அதே போல இன்னைக்கும் நாம பார்க்க போறது எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய ப்ராடக்ட் தான். எந்த ப்ராடக்ட், அது எப்படி எல்லாம் செயல்படுது, அதனுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டெப்பா நம்ம பார்ப்போம். அப்போ வந்து இது வரைக்கும் எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்ல என்னெல்லாம் வகையான பொருட்கள் பார்த்தோம். அதாவது நம்மளுடைய உள்ளுறுப்புகள் எல்லாத்தையுமே பாதுகாக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாம் பார்த்திருந்தோம். அதே போல பாத்தீங்கன்னா உடல்ல படிந்திருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வந்து அதாவது ஆயுர்வேதாவில் மலக்கிரியான்னு சொல்லக்கூடியது மிக முக்கியமான ஒண்ணு. அந்த மலக்கிரியான்னு சொல்லக்கூடியது உடம்புல இருக்கக்கூடிய விஷங்களை எல்லாம் வெளியேற்றுவது. அந்த வெளியேற்றக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்த்திருந்தோம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறப்பான ப்ராடக்ட் இருக்கு, அதை பத்தி பார்த்திருந்தோம். அதே போல பாத்தீங்கன்னா ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய அலர்ஜிக்கு இருக்கக்கூடிய ப்ராடக்டை பத்தி பார்த்திருந்தோம். அதே போல சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த சிராய்ப்பு, காயம், காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாம் பார்த்திருந்தோம். மொத்தத்துல ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான அனைத்து விதமான பொருட்களும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய பிலோ 37. இன்னைக்கு 2 முக்கியமான ப்ராடக்ட் பத்தி பார்க்க போறோம். ஒன்னு எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய பிலோ 37, இன்னொன்னு கஃப்னில். நிச்சயமாக நம்ம அனைவருடைய வீட்டிலையுமே முதல் உதவி பெட்டியில இருக்க வேண்டிய ப்ராடக்ட் பத்தி தான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். அப்படி 2 ப்ராடக்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம், பிலோ 37 அண்ட் கஃப்னில். அதுல முதல் ப்ராடக்ட் தான் பிலோ 37. ஏன் இந்த பேரு பிலோ 37 சொன்னா என்ன? நமக்கு அனைவருக்குமே தெரியும், ஒரு மனித உடலுடைய நார்மல் பாடி டெம்பரேச்சர் வந்து எவ்வளவுங்க? 37 டிகிரி செல்சியஸ் அல்லது 98.6 ஃபாரன்ஹீட்னு சொல்றோம் இல்லையா? இந்த 37 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது மிக மிக முக்கியமானது. இந்த டெம்பரேச்சருக்கு அளவுக்கு அதிகமா மேல போகும்போது கண்டிப்பா அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? காய்ச்சல், ஃபீவர்னு சொல்றோம் இல்லையா? அந்த காய்ச்சல் சொல்லக்கூடிய அந்த ஃபீவரை வந்து குறைக்கிறதுக்காக ஆயுர்வேத வழியில் இருக்கக்கூடிய அருமையான தீர்வு தான் பிலோ 37 சொல்லக்கூடிய நம்ம ப்ராடக்ட் கொடுக்கிறது. அப்படின்னா அந்த ஃபீவர்னா என்ன, இது எப்படி வரும், எதனால வருது,
இந்த ஃபீவர் வந்த பிறகு அதை கட்டுப்படுத்துறது எப்படிங்கிற முக்கியமான தகவல்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்கள், ஃபீவர்னு சொன்னா நமக்கு சின்ன வயதுல இருந்தே தெரியும், காய்ச்சல் வந்துருச்சு அவ்வளவுதான். ஆனா இதுல காய்ச்சல் வரும்போது நம்ம உடல் எப்படியெல்லாம் செயல்படுது, காய்ச்சலை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டி இருக்கு அப்படிங்கிற நிறைய தகவல்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் காய்ச்சல் அப்படின்னா என்ன? பாருங்கள், காய்ச்சல்னு சொல்லக்கூடியது முதல்ல அது ஒரு நோய் கிடையாது. பலவிதமான உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் அறிகுறி தான் என்னது, இந்த காய்ச்சல். அப்ப இந்த காய்ச்சல் அப்படிங்கிறது பாடியோட, நம்ம உடலினுடைய நார்மல் டெம்பரேச்சரை விட அளவுக்கு அதிகமா போகக்கூடிய நிலைக்கு பேரு தான் காய்ச்சல். ஏன் அளவுக்கு அதிகமா போகணும்? அதாவது 37 டிகிரி செல்சியஸ் சொல்லக்கூடிய நார்மல் டெம்பரேச்சர்ல தான் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் அத்தனையும் சீராக செயல்படும். அப்ப இந்த டெம்பரேச்சர் அதிகமா போகுது எதுக்காக? அதாவது உடல்ல நமக்கு தேவையில்லாத ஏதோ பொருட்கள், ஏதோ விஷயங்கள் உடல்ல மாறுபாடாக நடக்கும்போது அதுக்கு அகெயின்ஸ்டா நம்ம உடல் செய்யக்கூடிய செயல் தான் அந்த டெம்பரேச்சர் அதிகப்படுத்துறது. எதுக்காக அதிகப்படுத்தணும்? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், ஒரு பாக்டீரியாவோ வைரஸோ நம்ம உடலுக்குள்ள கலந்துருக்கு அப்படின்னா அதை கொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆனா நம்ம உடல்ல நார்மல் டெம்பரேச்சர்ல மிகப்பெரிய அளவுல பெருகக்கூடிய சக்தி சில வைரஸ் பாக்டீரியாஸுக்கெல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு பெருகாமல் இருக்கிறதுக்கு ஹீட் அதிகப்படுத்தி அந்த உள்ள போயிருக்கக்கூடிய உயிரினங்களை அந்த கிருமிகளை கொல்லுவதற்கு ஒரு முக்கியமான தேவை அந்த ஹீட்டு. அந்த ஹீட்டு அதிகப்படும் போது இந்த இதெல்லாம் சாகடிக்கிறதுக்கு உடலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் ஒரு காரணமாகத்தான் இந்த டெம்பரேச்சர் அதிகப்படுத்துது. அடுத்தது முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த பாடி டெம்பரேச்சரை அளவுக்கு மேல அதிகமாகாமலையும் பார்க்கணும், அளவுக்கு கீழே போகாமலையும் பார்க்கணும். ஏன்? அதான் நம்ம பார்த்திருந்தோம். அதாவது உள்ளுறுப்புகள் எல்லாமே செயல்படணும்னா அந்த 37 டிகிரி செல்சியஸ்ல மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். இதை விட மேல போச்சுன்னா ஒவ்வொரு உள்ளுறுப்புகளாக டேமேஜ் பண்ண ஆரம்பிக்கும். பாருங்கள், சில தீப்பட்ட காயெல்லாம் தோல்ல தீப்பட்டதுன்னு சொன்னா உள்ளுறுப்புகள் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன காரணம்? நேரடியாக அதுல தீக்காயம் படலைனாலும் பரவாயில்ல, நம்ம உடல் ஹீட் அதிகமாகும் போது உள்ளுறுப்புகள் பாதிப்படையும். அதனால ஒரு லெவலுக்கு மேல நார்மல் ஒரு ஃபீவர் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு லெவலுக்கு மேல உடம்பு ஹீட் ஆகிறத கண்டிப்பா தடுத்தே ஆகணும். எதுக்காக? உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறதுக்காக. சரி, இந்த மாதிரியான காய்ச்சல் வருவதற்கு என்னென்ன காரணம் அப்படிங்கிற முக்கியமான தகவல்களை பார்ப்போம். ஒண்ணு இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய சில தொற்றுக்கள் வரும்போதும் காய்ச்சல் வரும். அதே போல காயங்கள் படும்போது காய்ச்சல் வரும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த வீக்கங்கள் எல்லாம் உடம்புல அங்கங்க வரும்போது காய்ச்சல் வரும். அதே போல பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் பண்ணும்போது உடல் ரொம்ப அசைவும் போது நம்ம இது வரைக்கும் செய்யாத சில வேலைகள் எல்லாம் செய்யும் போது காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மலேரியா, டைபாய்டு, மஞ்சள் காமாலை போன்ற பிரச்சனைகள்லாம் வரும்போதும் காய்ச்சல் வரும். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் காய்ச்சலுக்கு இருக்கிறது. அந்த காய்ச்சல் எல்லாம் வரும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். அதாவது காய்ச்சல் வரும்போது முதல்ல என்ன நடக்கும்? நம்ம பாடி டெம்பரேச்சர் ஆனது அதிகமாகும், 37 டிகிரி செல்சியஸுக்கு மேல போகும். அடுத்து என்ன நடக்கும்? இந்த டிஆர்சி அப்படின்னு சொல்லக்கூடிய தெர்மோ ரெகுலேட்டரி சென்டர் தான் இந்த காய்ச்சலை பாடி டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அப்ப உடல்ல ஏதோ ஒரு நச்சு பொருள் உள்ள போயிருக்கு, அதை எல்லாத்தையுமே தோற்கடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? திடீர்னு இந்த டிஆர்சின்னு சொல்லக்கூடிய தெர்மோ ரெகுலேட்டரி சென்டர் ஆக்டிவ் ஆகி ஹைப்போதலாமஸ் எல்லாம் ஆக்டிவ் ஆகி என்ன செய்யும்? பாடி டெம்பரேச்சரை அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் அதெல்லாம் பிரச்சனை உடல்ல முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மூளைக்கு சிக்னல் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த டிஆர்சி ஆனது என்ன பண்ணும்? பாடி டெம்பரேச்சரை நார்மல் பண்ணும். ஆனா இந்த பாடி டெம்பரேச்சர் அளவுக்கு அதிகமாக போகும்போதுதான் உள்ள பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா உடல்ல ரொம்ப ஹீட் அதிகமாயிருச்சுன்னா குறைக்கிறது எப்படி? பாருங்கள், நல்லா காய்ச்சல் வந்தவங்க மாத்திரை எல்லாம் சாப்பிடும்போது திடீர்னு வேர்வை வர ஆரம்பிக்கும். அந்த வேர்வை வந்த பிறகு அப்படியே காய்ச்சல் குறைந்ததாக நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த வேலையும் யாரு பாக்குது? இந்த டிஆர்சி பாக்குது. அடுத்தது இந்த வேர்வை வழியாக நம்ம பாடி டெம்பரேச்சரை கட்டுப்படுத்துதுங்க. அடுத்தது, இந்த மாதிரி காய்ச்சல் எல்லாம் வரும்போது பொதுவா என்ன செய்வாங்க? நம்ம எல்லாருமே என்ன செய்வோம்? பொதுவா காய்ச்சல் வரும்போது கடையில போயோ அல்லது ஒரு மருத்துவரை சந்தித்தோ காய்ச்சலுக்கான மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி என்னென்ன மருந்தெல்லாம் இருக்கு? பொதுவா ஆஸ்பிரின் இருக்கு,
பேராசிட்டமோல் இருக்கு. அடுத்தது வந்து நைமோசைலைடுன்னு சொல்லக்கூடிய சில மருந்து வகைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் சாப்பிடுவோம். இதுதான் காய்ச்சலுக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரீட்மெண்ட் வெளியே. அப்ப வந்து ஆஸ்பிரின் இந்த மாதிரி எல்லாம் மருந்துகள் சாப்பிடும்போது என்ன நடக்கும்? ஆஸ்பிரின் சாப்பிட்டா உடல் ரத்தங்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப தின்னாக மாறும். அதாவது ரத்தம் உறையிறதுல பிரச்சனை வர ஆரம்பிக்கும் ஆஸ்பிரின் சாப்பிடும்போது. அதே போல பாத்தீங்கன்னா வயிற்று கோளாறெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஆஸ்பிரின் சாப்பிடும்போது இருக்கு. அடுத்து வந்து பேராசிட்டமோல்னு சாப்பிடுவோம். இந்த பேராசிட்டமோல் சாப்பிடும்போது என்ன நடக்கும்? பேராசிட்டமோல் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் லிவர் டேமேஜ் வரும் அப்படிங்கிறது அனைத்து மருத்துவரும் சொல்லக்கூடிய விஷயம்தான், அனைவருமே தெரிந்த விஷயம்தான். அப்போ வந்து உள்ளுறுப்புகளை வந்து பாதிக்கும். அடுத்து சில நைமோசைலைடுன்னு சொல்லக்கூடிய சில மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது கண்டிப்பா குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவுல பாதிக்கிறது. குழந்தைகளுக்கு அது சேஃப்டியே கிடையாது. அடுத்தது பொதுவா வந்து கடையில மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா தொடர்ந்து சாப்பிடும்போது உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். அதே போல பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் டயர்ட்லயே இருப்பாங்க. என்ன டயர்ட்ல இருக்கிறதுக்கு காரணம்? இதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் தான் காரணம். அதனாலதான் இன்னைக்கு நிறைய டேப்லெட் எல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து தடை பண்றாங்க. நம்ம அன்றாடம் வந்து பத்திரிகைகள் எல்லாம் பாக்குறோம் இல்லையா? 150 மாத்திரைகள் தடை, 300 மாத்திரைகள் தடை அப்படின்லாம் நம்ம வந்து பாக்குறோம். பாருங்கள், இன்னைக்கு இந்தியாவுல பயன்படுத்தக்கூடிய நிறைய அலோபதிக் ட்ரக்ஸ் எல்லாமே பல வெளிநாடுகள்ல தடை செய்யப்பட்ட பொருளாகும். பாருங்கள், வெளிநாட்டுல ஏன் தடை செய்யறாங்க? அது மனிதனுக்கு கேடு, மனித உடலுக்கு கேடு அப்படிங்கிறதுனாலதான் வெளிநாட்டுல தடை பண்றாங்க. ஆனா அந்த மருந்து மாத்திரைகள் இந்தியாவுல பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுவும் ஒவ்வொரு ப்ராடக்டாக ஒவ்வொரு இந்த மெடிசனாக நம்ம கவர்மெண்ட் வந்து தடை பண்ணிட்டு இருக்கு. இருந்தாலும் தடை பண்ணின பிறகு அதை சாப்பிடுவதில்லை. ஆனால் தடை செய்யும் வரையும் அது சாப்பிட்டவங்களுடைய நிலைமை என்ன? அதனால நிறைய விதமான சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இந்த மாதிரி மருந்துகளுக்கு இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி கடையில வாங்கி சாப்பிடக்கூடிய ப்ராடக்ட் எதுவுமே வைரல் ஃபீவருக்கு வந்து 100% பர்ஃபெக்டா செயல்படுதா அப்படின்னு கேட்டா இல்லை என்றுதான் பதில். அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாம் தொடர்ந்து சாப்பிடும்போது என்ன நடக்கும்? நோய் எதிர்ப்பு சக்தியானது கண்டிப்பாக குறையும். ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி எல்லாம் ஃபீவர் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நமக்கு என்ன வேணும்? நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தணும். ஆனா இந்த பொருட்கள் எதுவுமே வெறும் டிஆர்சியில மட்டும்தான் செயல்படும். அதாவது இந்த நம்ம வந்து டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா? அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தெர்மோ ரெகுலேட்டரி சென்டரை மட்டும்தான் செயல்படுதே தவிர உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கோ அந்த காய்ச்சல் வருவதற்கு என்ன காரணமோ அதை கண்டறிந்து செயல்படுவதில்லை. அந்த மாதிரி இருக்க பிரச்சனை தான் இன்னைக்கு வந்து வெளி மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய பொருட்கள் வாங்கி சாப்பிடும் போது இருக்கிறது. இதுக்கு என்ன நம்ம வந்து ஒரு சொல்யூஷன், அதுக்கு என்ன நமக்கு வந்து ஆயுர்வேத வழியில சேஃப்டியான வழி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்ன தேவை? 100% இயற்கையாக ஆயுர்வேத வழியில எந்த விதமான பக்க விளைவும் இன்றி இந்த மாதிரி காய்ச்சலுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் ப்ராடக்ட் எல்லாம் இருந்ததுன்னா மிக சிறந்ததுதான் இல்லையா? அப்படி என்றால் நிச்சயமாக எந்த விதமான பக்க விளைவும் இன்றி 100% இயற்கை வழியிலேயே காய்ச்சலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அற்புதமான ப்ராடக்ட் தான் பிலோ 37 சொல்லக்கூடிய ப்ராடக்ட். முக்கியமா 9க்கு மேற்பட்ட அருமையான மூலிகைகளால உருவாக்கி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் இது. அது என்னென்ன மூலிகைகள் நீங்க பிக்சர்ல பாத்துட்டு இருக்கீங்க. நிறைய மூலிகைகள் இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஆயுர்வேதத்துல சம்ஸ்கிருதத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாஸ்தி மூலம் அனௌஷதம். அதாவது இந்த பூமியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கொடியா இருந்தாலும் எந்த ஒரு செடியாக இருந்தாலும் அதுக்கு மருத்துவ குணம் இருக்கிறது. அந்த மருத்துவ குணம் இருக்கு. ஆனால் எதற்கு எந்த செடி, எதற்கு எந்த மூலிகை, அது எதெல்லாம் கூட்டுக்கள் சேரும் போதுதான் அது வந்து சரியாக உடல்ல செயல்படும் அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பழைய காலத்துல இருந்தே இன்னைக்கும் ஆராய்ச்சிகள் பல நடந்துகிட்டு இருக்கு. அப்படி பழங்காலத்துல இருக்கக்கூடிய ஆயுர்வேதத்துல சொல்லி இருக்கக்கூடிய மூலிகையும் நம்மளுடைய சயின்டிஸ்ட் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்திருக்கக்கூடிய மூலிகை எல்லாமே சேர்த்துதான் இந்த பிலோ 37 சொல்லக்கூடிய அற்புதமான ப்ராடக்ட் வந்து இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. அதுல முக்கியமான மூலிகைகள் இருக்கு. எது எது அப்படிங்கிறது பார்ப்போம். இதுல வந்து முக்கியமா துளசி பயன்படுத்தி இருக்கு, ஆடாதொடா பயன்படுத்தி இருக்கு, அதே போல குலஞ்சான், அதிமதுரம், திப்பிலி,
அதாவது 100% இயற்கை வழியில பயன்படுத்தி இருக்கக்கூடிய மூலிகைகளால உருவாக்கி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் பிலோ 37. நிறைய விதமான மூலிகைகள் இருக்கு. அதுக்கு சமஸ்கிருதத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நாஸ்தி மூலம் அனௌஷதம் அப்படின்னா, இந்த பூமியில இருக்கக்கூடிய எந்த ஒரு தாவரமும் எந்த ஒரு செடியும் அதுல மூலிகைத்தன்மை இருக்கிறது. மூலிகைத்தன்மை இல்லாத ஒரு செடியே இந்த உலகில் இல்லை அப்படின்னு தான் சம்ஸ்கிருதத்துல ஆயுர்வேதத்துல சொல்லியிருக்கு. அந்த மூலிகை எதுக்கு, எந்த மூலிகை என்னெல்லாம் மூலிகைகள் சேரும் போது அதனுடைய சக்தி அதிகரிக்கும் அப்படிங்கறதெல்லாம் ஆயுர்வேதத்துல சொல்லி இருக்கு. மற்றும் இன்னும் ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்படி பழைய காலத்துல இருந்தே சொல்லி இருக்கக்கூடிய ஆயுர்வேத மூலிகைகள் மற்றும் இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக சயின்டிபிக்காக ப்ரூவ் பண்ணிருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே சேர்த்து தயாரிச்சிருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் பிலோ 37. இங்க முக்கியமாக பிலோ 37ல பயன்படுத்தி இருக்கக்கூடிய மூலிகைகள் 9 விதமான மூலிகைகள். அந்த மூலிகைகள் தான் இந்த பொருளை இந்த அளவுக்கு சிறப்பான பொருளாக மாத்தி இருக்கு. அது என்னெல்லாம் மூலிகைகள்? இதுல சித்தாமுட்டி இருக்கு, அமிர்தவள்ளி இருக்கு, தாண்டிக்காய் இருக்கு, நிலவேம்பு பயன்படுத்தி இருக்கு, சிறியானங்கை, வில்வம், உலர் இஞ்சி, திப்பிலி, மிளகு, இப்படி அற்புதமான நிறைய மூலிகைகள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் பிலோ 37. இதுல முக்கியமா 2 மூலிகைகள் தான் சூப்பர் ஸ்டார் ஹெர்ப்ஸ். பாருங்கள், நம்முடைய ஒவ்வொரு ப்ராடக்ட்லயும் முக்கியமான 1, 2 மூலிகைகளை சூப்பர் ஸ்டார் ஹெர்ப்னு சொல்றோம். அந்த மாதிரி பிலோ 37ல இருக்கக்கூடிய முக்கியமான 2 ஹெர்ப் தான். ஒண்ணு சிறியானங்கை, இன்னொன்னு கால்மேகுன்னு சொல்லக்கூடிய நிலவேம்பு. அதுல ஃபர்ஸ்ட் மூலிகையான நிலவேம்பை பத்தி நம்ம பார்ப்போம். கால்மேகுன்னு சொல்லுவாங்க சம்ஸ்கிருதத்துல. இந்த நிலவேம்பு என்னெல்லாம் செய்கிறது? முதல்ல முக்கியமா நிலவேம்பானது நம்ம லிவர்கெயின் ப்ராடக்ட்ல பார்த்திருந்தோம் இல்லையா, லிவரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அற்புதமான செயலாற்றக்கூடிய மூலிகை தான் நிலவேம்பு. பாருங்கள், நிலவேம்பு இங்க பயன்படுத்தி இருக்கிறது ஒண்ணு ஃபீவரை குறைக்கிறதுக்காகவும், அதே போல பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல இந்த மலேரியா வரும்போது அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக எல்லாம் நிலவேம்பு பயன்படுறது. லிவரையும் ப்ரொடெக்ட் பண்ணுது. அப்ப என்ன நடக்கும்? பொதுவா நம்ம மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிடும் போது அப்படி இருக்கக்கூடிய 2 முக்கியமான சூப்பர் ஸ்டார் ஹெர்ப்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கால்மேகுன்னு சொல்லக்கூடிய நம்முடைய நிலவேம்பை பத்தி பார்க்க போறோம். நிலவேம்பு நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் இல்லையா, நிறைய நம்முடைய ப்ராடக்ட்ல எல்லாம் பயன்படுத்தி இருக்கக்கூடிய மூலிகை தான் நிலவேம்பு. நிலவேம்பு முதல்ல என்ன நம்ம உடம்புல செய்கிறது? முதல்ல நம்முடைய கல்லீரல்னு சொல்லக்கூடிய லிவரை பாதுகாக்குது. அதே போல பாத்தீங்கன்னா பைரட்டிக் ஆக்ஷன் அப்படின்னு சொன்னா அந்த காய்ச்சல் இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக உதவுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா மலேரியா இருக்கக்கூடிய காய்ச்சலுக்கு எதிராக செயல்படுகிறது. அதே போல வைரல் ஃபீவர்னு சொல்லக்கூடிய அந்த வைரல் ஃபீவருக்கும் உதவுகிறது. அதே போல நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது. நம்ம பார்த்திருந்தோம். இன்னைக்கு கால்மேகுன்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட் வைரஸுக்கு எதிராகவும் அதே போல நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் செயல்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைய சூழ்நிலையில நிச்சயமாக வைரஸுக்கு எகென்ஸ்டாகவும் அதே போல நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகப்படுத்துறதுக்கான ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னா அது ரொம்ப டிமாண்டான பொருள் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம் இல்லையா. கால்மேகு இன்னைக்கு மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டான ஒரு ப்ராடக்ட். என்ன காரணம்? வைரஸ்க்கு எகென்ஸ்டாவும் செயல்படுது, அதே போல பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறது. இதுதான் உலகமே இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கக்கூடிய கேள்வி இல்லையா. அந்த 2 கேள்விகளுக்கும் பதிலான ஒரு அற்புதமான மூலிகை தான் இன்னைக்கு நிலவேம்புன்னு சொல்லக்கூடிய இந்த கால்மேக். அதனால உள்ளுறுப்புகளை பாதிக்காம பாதுகாக்கவும் செய்யுது, காய்ச்சலை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கிறது. அடுத்த சூப்பர் ஸ்டார் ஹெர்ப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம இங்க அதிகமா பார்த்தது இல்ல, அதுதான் சிரியாத்தான்னு சொல்லக்கூடிய சிரியா நங்கைன்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அற்புதமான மூலிகை. இந்த சிரியா நங்கைன்னு சொல்லக்கூடிய மூலிகை என்னெல்லாம் உடல்ல நன்மைகள் செய்யுது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாடி டெம்பரேச்சரை குறைக்கிறதுக்கு சிரியா நங்கை பயன்படுறது. அதே போல பாத்தீங்கன்னா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு சிரியா நங்கை பயன்படுது. அதே போல பாத்தீங்கன்னா
ஆன்டி வைரல் ஆக்ஷன், வைரஸுக்கு எகெயின்ஸ்டாக செயல்படுறதுக்கு சிறியானங்கை பயன்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா அது ஒரு சிறிது அளவுல மலமிளக்கியாக கூட பயன்படுது. இதனால நம்ம உடல்ல வந்து ஏதாவது நச்சு பொருட்கள் உள்ள போயிருக்குன்னு சொன்னாலும் இந்த ஃபீவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பலவிதமான இந்த பாக்டீரியா வைரஸ் எல்லாம் உள்ள போய் தாக்கும் போது ஃபீவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதையெல்லாம் போராடி அதையெல்லாம் தோற்கடிக்கும் இல்லையா நம்ம உடல், அதை எல்லாத்தையுமே வெளியேற்ற வேண்டியது மிக அவசியமாகும். அப்ப அதனால வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே வெளியேற்ற இருக்கக்கூடிய சிறிய அளவில் இருக்கக்கூடிய மலமிளக்கியாக செயல்படுகிறது இந்த சிறியானங்கை. அடுத்தது முக்கியமாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய மூலிகைகள், அதோடைய கூட்டுக்கள் என்ன அப்படிங்கறது நம்ம பார்ப்போம். முக்கியமாக கவனியுங்கள். அதாவது இந்த பிலோ 37 சொல்லக்கூடிய பொருள் உடல்ல வந்து டெம்பரேச்சர் அதிகமான அதை குறைக்கிறதுக்காக மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உடலுடைய பாதுகாப்புக்காக செயல்படுது. எப்படி செயல்படுது? 5 விதமான வழியில இது நம்ம உடல்ல செயல்படுங்க. நம்ம முதல்ல பார்த்திருந்தோம், ஒரு ஆயுர்வேத பொருள்னு சொன்னா அல்லது ஒரு மூலிகைன்னு சொன்னா அந்த மூலிகையானது என்னெல்லாம் செயல்பாடு செய்யும் அப்படிங்கிறது முன்கூட்டியே இருக்கு, ஆயுர்வேதத்துல சொல்லி இருக்கு. ஆனால் எந்தெந்த மூலிகைகள் சேரும் போது என்ன செயல்பாடு நடக்கும் அப்படிங்கிறது நம்முடைய எலிமெண்ட்ஸ் வெல்னஸுக்கு மட்டும் அல்லது நம்முடைய சயின்டிஸ்ட் விங்ஸுக்கு மட்டும் அவங்களுடைய ஆராய்ச்சி மூலமா கண்டுபிடித்த விஷயங்கள் தான். அதனால இந்த ரகசியம் வந்து இங்கே எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் நம்மளிடம் பகிர்ந்திருக்க போறாங்க. அந்த ரகசியம் என்னன்னு பார்ப்போம். அதாவது இந்த சில மூலிகைகள் ஒன்னா சேரும் போது நம்ம உடல்ல என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். அதுல 5 விதமான வழியில இது வந்து செயல்புரிகிறது பிலோ 37. அதுல முதல் வழி எது என்ன அப்படின்னு பார்த்தா முக்கியமான மூலிகைகள் 3 மூலிகைகள். அதாவது அமிர்தவல்லி, திரிகடு அப்படின்னா மிளகு, திப்பிலி, உலரிஞ்சி அப்படி நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அமிர்தவல்லி, திரிகடு, சிறியானங்கை, இந்த 3 கூற்றுக்கள் சேரும் போது உடல்ல என்ன நடக்கும்? உடல்ல டிஆர்சின்னு சொல்லக்கூடிய நம்ம பார்த்திருந்தோம் தெர்மோ ரெகுலேட்டரி சென்டரை வந்து ஆக்டிவ் பண்ணி பாடி டெம்பரேச்சரை நார்மல் பண்றதுக்கு இந்த 3 மூலிகைகள் சேரும் போது செயல்படுது. பாருங்கள், ஒரு மூலிகை செய்யும் போது இப்ப உதாரணத்துக்கு வந்து மிளகு, திப்பிலி, உலரிஞ்சி இது வந்து யோக வாகினின்னு நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா? அது மட்டும் இல்லாம உடல் எடையை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான ப்ராடக்ட். நம்ம உடல்ல வந்து வேர்வை வருவதற்காக செயல்படக்கூடியது. அது மட்டும் இல்ல, அது கூட அமிர்தவல்லியும் சிறியானங்கையும் சேரும் போது என்ன நடக்கும்? காய்ச்சலை குறைக்கிறதுக்கும் பாடி டெம்பரேச்சரை நார்மல் பண்றதுக்கு உதவுகிறது. அதனால இந்த 3 மூலிகைகள் சேரும் போது நம்மளுடைய பாடி டெம்பரேச்சரை வந்து நார்மல் பண்றதுக்கு உதவுகிறது. இனி இரண்டாவது செயல்பாடு, அதுல என்னெல்லாம் மூலிகைகள் இருக்கு? அதுல வந்து நிலவேம்பு இருக்கு, அமிர்தவல்லின்னு சொல்லக்கூடிய அந்த சீந்தில் கொடி இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு, கடுக்காய் இருக்கு. இது எதுக்காக செயல்படுறது? இந்த கடுக்காய் நமக்கு பழைய காலத்துல இருந்தே தெரியும். கடுக்காய் வந்து உடலுக்குள்ள இருக்கக்கூடிய விஷத்தன்மைகள்லாம் வெளியேற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடியது இந்த கடுக்கை. அதே போலதான் நிலவேம்பு, நெல்லிக்காய், அமிர்தவல்லி இது 3 சேரும் போது உடலுக்குள்ள இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் அத்தனையுமே வெளியேற்றக்கூடிய செயல் செய்கிறது. அடுத்து மூன்றாவது வழி என்ன? மூன்றாவது இருக்கக்கூடிய வழி என்னெல்லாம் செயல்படுது, அது என்னெல்லாம் மூலிகை? அதுல முக்கியமான மூலிகைகள் துளசி, திப்பிலி, மிளகு, அமிர்தவல்லி இதெல்லாமே இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. என்னெல்லாம் பயன்படுத்தி இருக்கு? துளசி இருக்கு, திப்பிலி இருக்கு, மிளகு இருக்கு, அமிர்தவல்லி இருக்கு. இது 4ம் சேரும் போது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது. பாருங்கள், சாதாரணமா ஒரு பாராசிட்டமால் சாப்பிடும்போது இந்த ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய இந்த டிஆர்சியில மட்டும்தான் ஆக்டிவ் நடக்கிறது. ஆனா பாருங்கள், நம்மளுடைய எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் பிலோ 37ல எத்தனை வகையான செயல்கள் உடல்ல புரியுது பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான முக்கியமான மூலிகைகள் இதுல சேர்த்திருக்கு. அதுதான் துளசி, திப்பிலி, மிளகு, அமிர்தவல்லி. அடுத்தது பாத்தீங்கன்னா 4வது வழியில எப்படி செயல்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து துளசி, வில்வம், அமிர்தவல்லி இந்த 3 முக்கியமான மூலிகைகள் சேரும்போது என்ன நடக்கிறது? இன்ஃபெக்ஷன் மூலமா வரக்கூடிய ஃபீவரை தடுக்கிறது. உடல்ல வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா அது வந்து யூரினரி இன்ஃபெக்ஷனா இருக்கட்டும், செஸ்ட் இன்ஃபெக்ஷனா இருக்கட்டும், அல்லது அந்த காய்ச்சலுக்கான இன்ஃபெக்ஷனா இருக்கட்டும், எந்த விதமான இன்ஃபெக்ஷனா இருந்தாலும் அந்த இன்ஃபெக்ஷனை தடுக்கக்கூடிய முக்கியமான செயல் 4வது கட்டத்துல நடக்கிறது, 4வது வழியில் நடக்குது. அதுக்குதான் துளசி, வில்வம், அமிர்தவல்லி இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. இனி 5வது வழி எப்படி எல்லாம் செயல்படுது, அதுல முக்கியமான மூலிகைகள் எது? அதுல வந்து முக்கியமான மூலிகைகள் வந்து நிலவேம்பு, அமிர்தவல்லி, சிறியானங்கை, வில்வம். இது 4ம் சேரும்போது என்ன நடக்கும்? இது 4ம் சேரும்போது வைரல் ஃபீவருக்கும் வைரஸுக்கு எகெயின்ஸ்டாகவும் செயல்படுகிறது.
அப்ப அதனால என்ன ஆகுது, வைரல் ஃபீவருக்கு வந்து பொதுவா வந்து ட்ரீட்மெண்ட் இல்லை, அது வந்து அத்தனை நாளுக்குள்ள தானா தான் போய் ஆகணுங்கிற சூழ்நிலை இருக்கு. ஆனா வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய வைரல் ஃபீவருக்கு வந்து எதிராக செயல்படக்கூடிய ஆற்றலும் இந்த 5வது முறையில் இருக்குது. அதனால இந்த 5 வழியில நம்ம உடல்ல செயல்படக்கூடிய அற்புதமான ப்ராடக்ட் தான் பிலோ 37. அதனால வந்து இது ஒரு சாதாரண காய்ச்சலுக்கான மாத்திரை என்று நினைக்க கூடாது. ஒட்டுமொத்த உடலுக்கும் சரியாக செயல்பாட்டுக்கு இந்த ப்ராடக்ட் உதவுகிறது. பாருங்கள், சாதாரணமா வெளி மார்க்கெட்ல வாங்கக்கூடிய பொருளுக்கும் நமது பிலோ 37 ப்ராடக்ட்டுக்கும் என்ன டிஃபரெண்ட் அப்படிங்கறத தகவலை நம்ம பார்ப்போம். பொதுவா வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை என்ன பண்ணும், வெளியே இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியானது குறையும். ஆனால் பிலோ 37 தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். அடுத்தது பாத்தீங்கன்னா, வெளியில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உள்ளுறுப்புகளை பாதிக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த மாதிரி உள்ளுறுப்புகளை பாதிக்கிறதுனாலதான் இன்னைக்கு கவர்மெண்ட் நிறைய இந்த மாதிரியான மாத்திரைகள் எல்லாம் தடை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாருங்கள், பழைய காலத்துல இருந்தே நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருள் இருக்கு இல்லையா, இந்த வில்வமா இருக்கட்டும், அமிர்தவல்லியா இருக்கட்டும், இது எல்லாம் தடை பண்ணியிருக்கா? தடை பண்ணவே வாய்ப்பு இல்லை. என்ன காரணம், இது வந்து இயற்கையான பொருட்கள் இல்லையா. ஆனா வந்து இன்னைக்கு நிறைய மெடிசின்ஸ் வந்து தடை பண்றாங்க வெளியே. அந்த மாதிரி பொருட்களை சாப்பிடும்போது இன்னர் ஆர்கன்ஸ் வந்து, அதாவது உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகுது. ஆனா நம்மளுடைய எந்த பொருளும் இந்த முக்கியமா பிலோ 37 சாப்பிடும்போது எந்த விதமான உள்ளுறுப்புகளும் பாதிப்படைவதில்லை. மற்றும் அதை வந்து என்ன பண்ணுது, அதை வந்து பாதுகாக்கிற வேலை கூட செய்யுது. அடுத்தது பாத்தீங்கன்னா, வைரஸ் ஃபீவருக்கு வந்து சரியான ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆனா வந்து இங்க ஆயுர்வேதாவுல சொல்லி இருக்கக்கூடிய இலக்கியங்கள் படி நிச்சயமாக வைரஸுக்காக எதிராக செயல்படக்கூடிய மூலிகைகள் இருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா, வெளியில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை இன்கிரீடியன்ட் எதுல தயாரிப்பாங்க, சிந்தட்டிக்கா தயாரிப்பாங்க, செயற்கையாக அது தயாரிப்பாங்க. அது கண்டிப்பா உடலுக்கு கேடு அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரிந்த உண்மைதான். ஆனா இங்க வந்து 100% இயற்கை வழியில மருந்து நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து இங்க வந்து தயாரிச்சிருக்கு. அதனால எந்த விதமான பக்க விளைவுகளோ, உடலுக்கு எந்த விதமான கேடுகளோ கிடையாது. அடுத்ததான் நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் பிலோ 37 வந்து யாருக்கெல்லாம் பரிந்துரை செய்யலாம் அப்படிங்கிற முக்கியமான தகவலை பார்ப்போம். ரெக்கமெண்ட் யாருக்கெல்லாம் பண்ணலாம்? கண்டிப்பாக 8 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் பாதுகாப்பாக கொடுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் காய்ச்சல் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கும், நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, எந்த விதமான இன்ஃபெக்ஷனா இருந்தாலும், ஒருவேளை இன்ஃபெக்ஷன் மூலமாக காய்ச்சல் வந்திருந்தாலும், அதே போல எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும், சில வித காய்ச்சலுக்கு இது கொடுக்க வேண்டியதில்லை, அது அடுத்தது பார்ப்போம். அந்த மாதிரி எந்த விதமான காய்ச்சலா இருந்தாலும், எந்த விதமான இன்ஃபெக்ஷனா இருந்தாலும் இந்த ப்ராடக்ட் தைரியமாக சாப்பிடலாம். முக்கியமா சாப்பிட வேண்டியது அப்படின்னா, அதாவது 5 நாளைக்கு இது வந்து சாப்பிடணும். ஒரு டோஸ் அப்படிங்கிறது 5 நாள். அந்த கோர்ஸ் வந்து 5 நாள் கோர்ஸ் முடிக்க வேண்டியது அவசியமாகும். பொதுவா எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டு அப்படியே விட்டு விடுவாங்க. அதே போல சில பொருள் என்ன சொல்லியிருக்கோம், தொடர்ந்து 3 மாதங்கள் வரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. ஆனா இந்த பொருள் அப்படி சாப்பிட வேண்டியது இல்லை. 5 நாட்கள் சாப்பிட்டால் போதுமானது. ஆனால் அந்த 5 நாட்கள் சாப்பிட வேண்டியது கட்டாயமாகும். அந்த 5 நாட்கள் எப்படி சாப்பிடணும்? முதல் 3 நாட்கள் ஒரு கேப்சூல் 3 வேளை சாப்பிடணும். அதாவது காலையில் ஒரு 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 கேப்சூல், மதியம் ஒரு கேப்சூல், இரவு ஒரு கேப்சூல், அப்படி 3 வேளை சாப்பிடணும். சாப்பிட்ட பின்பு அப்படி 3 வேளை சாப்பிடணும். அதுக்கு அடுத்து 4வது மற்றும் 5வது நாள் 2 வேளை சாப்பிட்டா போதுமானது. காலையில 1, இரவு 1. அந்த மாதிரி 5 நாள் கோர்ஸாக இது வந்து பயன்படுத்தணும். அடுத்தது பாத்தீங்கன்னா, இனி ஒருவேளை குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கறதா இருந்ததுன்னா, அந்த கேப்சூலை வந்து உடைச்சு அதுல இருக்கிற பவுடரை வந்து தேனிலேயோ அல்லது நம்முடைய கஃப்னிலேயோ மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். பாதுகாப்பான பொருளாகும். அடுத்து கவனிக்க வேண்டியது என்ன, கண்டிப்பாக இந்த பொருளை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. காய்ச்சல் அதிகமாக இருக்கிறது, ஒரு 4 கேப்சூல் எடுத்து அதிகமா சாப்பிடலாம் அப்படின்னு கண்டிப்பா நினைக்க கூடாது. அதே போல ஒருபோதும் இது வந்து பாராசெட்டமோல்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான மாடர்ன் மெடிசன்ல இருக்கக்கூடிய மெடிசின்ஸ் கூட வந்து கலந்து ஒருபோதும் சாப்பிடாதீர்கள். அதே போல பாத்தீங்கன்னா, இந்த 2, 3 நாட்கள், அது மேக்சிமம் 5 நாட்கள் வரை இது சாப்பிடும்போது எந்த விதமான மாற்றங்களும் உடல்ல வரல, ஃபீவர் அதிகமாயிட்டே இருக்குன்னு சொன்னா, கண்டிப்பா அவர் உடல்ல ஏதோ ஒரு மேஜரான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதனால உடனடியாக அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது அவசியமாகும். அது பாத்தீங்கன்னா, அது பத்திரமான இடங்கள்ல வைக்கணும்.
அதே போல பாத்தீங்கன்னா இந்த கேப்சூல் கேப் வந்து ரொம்ப டைட்டாக வைக்க வேண்டியது அவசியமாகும். இனி அடுத்து முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன? முதல்ல நம்ம பார்த்தது போல இது வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல வரக்கூடிய ஃபீவருக்கு வந்து இது பரிந்துரை செய்ய வேண்டியதில்லை. உதாரணத்துக்கு சில காச நோய்கள் வரும். காச நோய்கள் வரும்போது ஃபீவர் வருதோ, அல்லது வந்து சில வகை கேன்சர்லாம் வரும்போது கூட ஃபீவர் வரும் இல்லையா? ஆனா அதெல்லாம் ஃபீவர் உங்களுக்கு குணமாகும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கெல்லாம் டாக்டர் வந்து இமிடியேட்டாக டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது முக்கியமாகும். அடுத்தது இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய எல்லாமே நீங்க வந்து இன்னொருத்தருக்கு அதான் சொன்னோம். மறுபடியும் சொல்கிறோம். அது சொல்லக்கூடியது எல்லாமே இன்னொருத்தருக்கு விளக்கமாக நீங்க எடுத்து சொல்ல வேண்டியது இல்லை. உங்களுடைய அறிவுக்காக, உங்களுடைய நாலேஜுக்காக மட்டும்தான் அந்த விஷயங்கள் இங்க பகிர்ந்துக்கப்படுகிறது. அதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன? எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் பிலோ 37 ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான மூலிகையில 2 மூலிகை சூப்பர் ஸ்டார் மூலிகை. ஒண்ணு வந்து சிரியா நங்கை, இன்னொன்னு நிலவேம்பு மற்றும் 11க்கும் மேற்பட்ட மூலிகைகள் இதுல பயன்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டா போதும். அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து சளி, அதே போல இருமல், அதே போல பாத்தீங்கன்னா இந்த காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முக்கியமான தீர்வாகும். அந்த மாதிரி சளியோ, காய்ச்சலோ, இந்த மாதிரி இருமலோ இருந்தாலும் இந்த ப்ராடக்ட் வந்து சாப்பிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இயற்கையான வழியில வேர்வை வர வைத்து பாடி டெம்பரேச்சர் வந்து குறைக்கிறதுக்காக இது வந்து செயல்படுறது. அதே போல பாடி பெயின், நம்ம பாடி பெயின் வந்து உடல் வலி எல்லாம் இருக்குன்னு சொல்லும் போது இந்த ப்ராடக்ட் வந்து நீங்க பயன்படுத்தலாம். அதே போல ரொம்ப ஸ்பீடாக செயல்படக்கூடிய ப்ராடக்ட் இது. நம்ம பொதுவே சொன்னோம் இல்லையா? எந்த ஒரு ப்ராடக்டா இருந்தாலும் 2 அல்லது 3 மாதங்கள் சாப்பிடும்போது தான் சரியான ரிசல்ட் பார்க்க முடியும். இயற்கை வழியில அப்படிங்கிறதுனால அப்படின்னு பார்த்திருந்தோம். ஆனா பிலோ 37, அதாவது செயற்கையான இந்த ஃபீவருக்கு பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகளின் அளவுக்கே ஸ்பீடாக செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த பொருளுக்கு இருக்கிறது. அதனாலதான் 5 நாட்கள் சாப்பிட்டால் போதுமானது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம். இன்னும் அடுத்தது முக்கியமான என்ன பாத்தீங்கன்னா, இது வந்து காய்ச்சலை குறைக்கிறதுடன் சேர்த்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும், அதே போல பாத்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கான முக்கியமான மூலிகைகள் எது? அது நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். நிலவேம்பு, அமிர்தவல்லி, சிரியானங்கை, வில்வம் இதெல்லாம் சேரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறது. அதே போல துளசி, திப்பிலி, மிளகு, அமிர்தவல்லி பயன்படும் போதும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுது அப்படிங்கிற முக்கியமான தகவல் நம்ம பார்த்திருந்தோம். அதோட சேர்த்து காய்ச்சல் கண்ட்ரோல் பண்றதுடன் சேர்த்து லிவரையும் பாதுகாக்கிறது. எதுக்காக? பாருங்கள், காய்ச்சல் வரும்போது சரியாக செரிமானம் நடக்காது இல்லையா? அந்த மாதிரி செரிமானம் நடக்காத போது லிவர் பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள், உடலுக்கு சரியான சத்துக்கள் சேர முடியாத வாய்ப்புகள் இருக்கும். அதனால வந்து லிவரை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் பிலோ 37 செய்கிறது. அதனாலதான் ஆயுர்வேதத்துல ஒரு தகவல் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஜொரநாசாய லங்கனம் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த காய்ச்சல் வரும்போது உண்ணக்கூடிய உணவு வந்து அளவா உண்ணணும் அப்படிங்கிறது ஆயுர்வேதம் சொல்லுது. அதனால யாருக்காவது ஃபீவர் வரும்போது இந்த மாத்திரை சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான உணவு, அதே போல பாத்தீங்கன்னா அந்த ஜீரணமாகிறதுக்கு ரொம்ப கஷ்டமான உணவுகள், எண்ணெயில வறுத்த பொருட்கள், பேக்கரி ஐட்டம்ஸ், அதே போல ஜீரணமாகிறதுக்கு லேட் ஆகக்கூடிய நான்வெஜ், அதாவது மாட்டு இறைச்சி, ஆட்டிறைச்சி போன்ற அந்த மாதிரியான நான்வெஜ் இது எல்லாமே சாப்பிடுறது கண்டிப்பாக தவிர்க்கணும் பெட்டர் ரிசல்ட்டுக்காக. அடுத்தது பாத்தீங்கன்னா இது இது நல்ல ரிசல்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த பொருளோட சேர்த்து கஃப்னில் அல்லது அதோட சேர்த்து வந்து டெய்லி டீடாக்ஸ் வந்து ப்ராடக்ட் சாப்பிடுறது மிக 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 நல்லது. அதாவது ஃபாஸ்ட் ரிசல்ட்டுக்காக எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய பிலோ 30s சேர்த்து எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய டெய்லி டீடாக்ஸ் சாப்பிடுறது நல்ல ரிசல்ட் கொடுக்கிறது. அந்த மாதிரி இன்னைக்கு எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும் அந்த காய்ச்சலை கட்டுப்படுத்தக்கூடிய அற்புதமான 100% இயற்கை வழியில நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான ப்ராடக்ட் தான் பிலோ 37. இனிமேல் காய்ச்சலுக்கு பை பை. அடுத்த முக்கியமான ப்ராடக்ட் என்ன? நம்முடைய முதல்ல பார்த்தோம், பேசியிருந்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ல கண்டிப்பாக இருக்க வேண்டிய ப்ராடக்ட் அதுதான் காஃப் நில். என்ன பேர் இப்படி? காஃப் நில் அப்படின்னா, நம்ம அந்த பிக்சர்ல நீங்க ஸ்கிரீன்லயே பார்த்துட்டு இருக்கீங்க. எதுக்கான ப்ராடக்ட்னு கண்டுபிடித்திருப்பீங்க. இருமலுக்கான ப்ராடக்ட் இல்லையா? அதாவது இருமல் கண்ட்ரோல் பண்றதுக்கான ப்ராடக்ட் தான் காஃப் நில். இயற்கை வழியிலேயே இருமலை கண்ட்ரோல் செய்கிறது. அப்படின்னா அந்த இருமல்னா என்ன, இது எப்படி வருகிறது அப்படிங்கிற முக்கியமான தகவல்களை நம்ம வந்து இங்க பார்க்க போறோம். இருமல் இப்படி எல்லாம் வரும். முக்கியமா
அலர்ஜிஸ் வரும்போது தான் இந்த இருமல் அதிகமாக வருது. நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஆன்டி அலர்ஜி ப்ராடக்ட்ல எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா? பிளட் பியூரிஃபயர்ல கொஞ்சம் பார்த்திருந்தோம். ஆன்டி அலர்ஜில எல்லாம் இது வந்து பார்த்திருந்தோம். என்னது? நம்ம உடல் வந்து எப்படி நோய் எதிர்ப்பு சக்தியே செயல்படுகிறது, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி எப்படியெல்லாம் வருது, அது வரும்போது இந்த இருமல்னு சொல்லக்கூடியது எப்படி உருவாகுது, அலர்ஜி எப்படி உருவாகுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அது மறுபடியும் இங்க வந்து நினைவு கூற போறோம். ஏன்னா இந்த ப்ராடக்ட் அலர்ஜி சம்பந்தமான இருமல் எல்லாம் வரும்போது பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட் ஆகும். சரி, எப்படி இந்த அலர்ஜி வருது? அதான் நம்ம உடல்ல அந்நிய பொருட்கள், உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அல்லது உடலுக்கு இது வந்து தீங்கு விளைவிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஏதாவது பொருட்கள் உடலுக்குள்ள போகும்போது அதுக்கு எகெயின்ஸ்டா நம்ம உடல் செய்யக்கூடிய செயலுக்கு பேரு தான் அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்ப எப்படி எல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி உடல்ல இருக்கு நம்ம பார்த்திருந்தோம். சில பொருட்கள் மூக்கு வழியாக உள்ள போகும்போது உடல் வந்து அதை கண்காணிக்கும். சில பொருட்கள் வந்து வாய் வழியாக நம்ம சாப்பிடும்போது அலர்ஜி உருவாகும். சில பொருட்கள் வந்து சுவாச காற்று மூலமா உள்ள போகும்போது அலர்ஜி உருவாகும். சில பொருட்கள் வந்து குடிக்கும் போது அலர்ஜி உருவாகும். சில மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிடும்போது அலர்ஜி வரும். அதே போல பாத்தீங்கன்னா சில பொருட்கள் வந்து ஸ்கின்ல டச் ஆகும் போதே அலர்ஜி வர ஆரம்பிக்கும். அதுக்குதான் நம்ம பார்த்திருந்தோம். ஒரு எக்ஸாம்பிள், நம்ம வந்து இந்த சுவாச காற்றை உள்ள இழுக்கும் போது சில விதமான தூசுக்கள் எல்லாம் மூச்சு காற்று வழியாக உள்ள போகும் இல்லையா? அந்த மாதிரி உள்ள போகும்போது நம்ம உடல் என்ன செய்யும்? இந்த சீலியா அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன ரோமங்கள் வந்து நம்மளுடைய மூச்சு குழாயில இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம் இல்லையா? அந்த மூச்சு குழாயில இருக்கக்கூடிய சீலியான்னு சொல்லக்கூடிய அந்த ரோமங்கள், அந்த முடிகள் என்ன செய்யும்? இப்படி அசைஞ்சு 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 உள்ள ஏதாவது தூசி இதெல்லாம் தேவையில்லாத பொருட்கள், இந்த மகரந்தம் அப்படிங்கிற மாதிரியான சில பொருட்கள் உள்ள போகும்போது அதையெல்லாம் தட்டி வெளியே அனுப்பும். அந்த டைம்ல வரக்கூடியதும் ஒரு அலர்ஜி, இருமல் தான். அது மாதிரி இருமல் வரும். அடுத்தது என்ன வரும்? அந்த பொருள், உதாரணத்துக்கு நம்ம சாப்பிட்ட ஏதோ ஒரு பொருள் அல்லது நம்மளுடைய சுவாச காற்று மூலமாவோ நுரையீரல் மூலமாவோ ஏதோ ஒரு பொருள் அதையும் தாண்டி ரத்தத்துல கலந்தது அப்படின்னா என்ன நடக்கும்? ரத்தத்துல கலரும் போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக அதை தடுக்கிறதுக்கு ரத்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு செல் இருக்குங்க. அந்த செல்லுக்கு பேரு தான் மாஸ்ட் செல்னு சொல்றோம். அந்த செல் எப்படி செயல்படுகிறது? அந்த செல்லு வந்து ஒரு செக்யூரிட்டி, நம்ம நம்ம உடல்ல நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி தான் இந்த மாஸ்டர் செல். இந்த மாஸ்டர் செல்லுடைய வேலை என்ன? ஏதாவது அந்நிய பொருட்கள் ரத்தத்துல கலரும் போது அந்த பொருள் உடலுக்கு தேவையானதாக இருந்தா அதை உடலுக்கு அனுப்பும், ரத்தத்துல அனுப்பும். ஆனா இது உடலுக்கு தேவையில்லாத பொருள், இது வந்து தீங்கு விளைவிக்கும்னு தெரிய வந்ததுன்னா உடனடியாக அந்த மாஸ்டர் செல் உடனடியா போய் அந்த பொருளை தடுத்து உடனடியாக இந்த மாஸ்டர் செல்லானது வெடிக்கும். மாஸ்டர் செல் வெடிச்ச உடனே அந்த மாஸ்டர் செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய ஹிஸ்டமைன் சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து வெளியே வரும். அதுதான் உடலுக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல். என்ன சிக்னல்? உடனடியாக இந்த ஹிஸ்டமைன் வந்து பிளட்ல கலந்த உடனே பிரெயினுக்கு சிக்னல் போகும். ஏதோ ஒரு அந்நிய பொருள், உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள் ரத்தத்துல கலந்திருக்கு, உடனடியாக அதை வெளியேற்ற வேண்டும் சொல்லக்கூடிய சிக்னல் ஹிஸ்டமைன் கொடுக்கும். அப்ப என்ன ஆக ஆரம்பிக்கும்? கண் செவக்க ஆரம்பிக்கும், இருமல் வர ஆரம்பிக்கும், கஃபம் வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே நம்ம உடல் இந்த ஹிஸ்டமைன் பிளட்ல கலரும் போது செய்யக்கூடிய செயல். ஆனா இங்க வேடிக்கை என்னவென்றால், சில நபர்களுக்கு சில பொருட்கள் இந்த மாதிரி ரத்தத்துல கலரும் போது இது வர ஆரம்பிக்கும். அது தேவையான பொருள் வரும்போது இப்படி நடக்கும். சில டைம்ல என்னன்னா தேவையில்லாத பொருள் வரும்போதும் நடக்கும். உதாரணத்துக்கு சில நபர்களுக்கு சில பொருட்கள் இந்த மாதிரி சாப்பிடும்போது சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த வேர்க்கடலை சாப்பிட்டு அந்த பிரச்சனை வரும். ஆனா உடலுக்கு அது தீங்கு விளைவிக்காது. ஆனாலும் உடல் என்ன நினைக்குது? இந்த மாஸ்டர் செல் என்ன நினைக்குது? இது உடலுக்கு தீங்கு விளைவிக்கூடியதுன்னு நினைச்சு உடனடியாக வெடித்து ஹிஸ்டமைனை வெளியேற்றும். அப்பவும் இருமல், இந்த மாதிரி ஸ்கின்ல வீக்கம், கண்ணுல ரெட் கலரா வர்றது, கண் அரிக்கிறது, ஜலதோஷம் வர்றது, இந்த தும்மல் வருது, அடிக்கடி தும்மிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா காரணம் என்னன்னு கேட்டா வேர்க்கடலை சாப்பிட்டதாக இருக்கும். அப்ப என்ன செய்யும்? நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்காத சில பொருட்கள் வரும்போதும் இந்த மாஸ்டர் செல் ஆனது வெடிக்கும். அப்ப என்ன வேணும்? இந்த மாஸ்டர் செல் வெடிச்சு ஹிஸ்டமைன் வெளியே வரும்போது இருமல், இந்த மாதிரி அலர்ஜிக் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. அந்த மாதிரி வரும்போது பொதுவா மருந்து மாத்திரைகள் எல்லாம் சாப்பிடுவாங்க. கடையிலயோ எங்கேயாவது வாங்கி இந்த மருந்தெல்லாம் சாப்பிடும்போது அது என்ன நடக்கும்? கண்டிப்பாக அந்த இருமல் அப்படிங்கிறத சப்ரஸ் பண்ணி வைக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் தான் பல இடங்கள்ல நடக்குதுங்க.
அப்படின்னு என்ன ஆகும்? தற்காலிகமா அதை ஸ்டாப் மட்டும் பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடக்கணும்? அந்த மாஸ்டர் செல் வெடிக்கிறத நிறுத்தணும் இல்லையா? அந்த ஹிஸ்டமைன் வந்து பிளட்ல கலர்றதையும், ஒருவேளை பிளட்ல கலந்து இருந்தா உடனடியாக அதை வந்து யூரின் வழியாகவோ ஏதாவது வியர்வை வழியாகவோ அதை வந்து வெளியேற்றணும். இந்த செயல் தான் சரியாக இதுக்கு நடக்கணும். ஆனா அதுக்கு பதிலாக பொதுவாக இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னா, ஆன்டி ஹிஸ்டமைன் சொல்லக்கூடிய அந்த ஹிஸ்டமைன் வந்து அளவு குறைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு மட்டும்தான் நடக்குது. மாஸ்ட் செல் வந்து உடையாம பாதுகாக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட் இதுவரை இல்லை. உண்மையிலேயே அதுதான் நடந்திருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த இருமல் வரும்போது கடையில வாங்கி இந்த இருமல் மருந்தெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பா அந்த மருந்து சாப்பிடும்போது என்ன வரும்? அதுல முக்கியமா ஒண்ணு போட்டிருப்பாங்க. என்ன போட்டிருப்பாங்க? இந்த இருமல் மருந்து சாப்பிட்ட பிறகு வாகனத்தை ஓட்டாதீர்கள். இந்த இருமல் மருந்து நீங்க வந்து வேலைக்கு போகும்போது சாப்பிடாதீர்கள். அப்படின்னு எல்லாம் முக்கியமா போட்டிருப்பாங்க. என்ன காரணம்? அதுல கண்டிப்பா நமக்கு செடேட்டிவ் இது வரக்கூடியது. அதாவது நம்ம வந்து தூக்கம் வர வைக்கக்கூடிய சில ரசாயன பொருட்கள் வந்து இதுல கலருவாங்க. எதுக்காக? நம்ம வந்து நம்ம உடல் வந்து செயல் ரொம்ப கம்மியாக போகும்போது நமக்கு வந்து இருமல் குறையும் அப்படிங்கிற ஒரு விதம் தான். ஆனா அது சரியான முறையா அப்படின்னு கேட்டா சந்தேகம் தான். அப்ப அதனால வந்து அந்த மாதிரியான சில இருமல் மருந்துகள் எல்லாம் கடையில வாங்கி சாப்பிடும்போது நமக்கு தூக்கம் வரும். அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய செயலாற்றலானது கண்டிப்பாக குறையும். எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த அந்த பொருள் எல்லாம் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு பாதுகாப்பானது இல்லை. அது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. அதே போல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சக்கரை நோயாளிகளுக்கு வந்து சில இருமல் மருந்துகள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அவங்களுடைய சர்க்கரையின் அளவு அதிகப்படுத்தும். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் பொதுவாக சாப்பிடக்கூடிய மருந்துகள்ல இருக்குது. ஆனா எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் இங்க வந்து வித்தியாசமாக என்ன செய்கிறது? எந்த பொருள் மூலமாக? கஃப்னில் மூலமாக எப்படி இது வித்தியாசமாக செய்கிறது அப்படிங்கிற முக்கியமான தகவலை பார்ப்போம். என்ன செய்கிறது? முதல்ல எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் வந்து ஆயுர்வேத வழியில, நேச்சுரலான வழியில, இயற்கையான வழியில நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி இந்த மாஸ்டர் செல்னு சொல்லக்கூடிய இந்த இந்த செல்லை வந்து உடையாம பாதுகாக்கிறதுக்கு என்ன மூலிகையோ அதை ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடித்து அந்த மூலிகையை இங்கே கஃப்னில்ல பயன்படுத்தி இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா ஒருவேளை அந்த ஹிஸ்டமைன் வந்து ரத்தத்துல கலந்ததுன்னா அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடிய இந்த ஹிஸ்டமைனை சிறுநீர் வழியாகவோ மலம் வழியாகவோ உடனடியா வெளியேற்றக்கூடிய மூலிகைகளும் இங்க பயன்படுத்தி இருக்கு. பாருங்கள், சாதாரணமா ஒரு கஃப்னில் இருமலுக்கு அப்படிங்கிறது தான் பல போது நமக்கு தெரிய வரும். ஆனா அது என்னெல்லாம் செயல்பாடு செய்கிறது பாருங்க. உடலுக்குள்ள போய் மாஸ்டர் செல் உடையாம பாதுகாக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை சீராக்குறது. அதே போல பாத்தீங்கன்னா ஒருவேளை மாஸ்டர் செல் உடைஞ்சதா இருந்ததுன்னா அது ரத்தத்துல அதிக நேரம் இருந்ததுன்னா அந்த அலர்ஜி டெண்டன்சி இந்த இருமல் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு அதை வெளியேற்றக்கூடிய மூலிகைகளும் இங்க பயன்படுத்தி இருக்கு. இதுதான் இங்க முக்கியமான விஷயமாகும். அதனாலதான் ஆயுர்வேதத்துல சொல்லி இருக்கக்கூடிய பழைய காலத்திலிருந்தே இந்த இருமலுக்கும் இந்த சளிக்கும் சொல்லியிருக்கக்கூடிய மூலிகைகளும் இங்க பயன்படுத்தி இருக்கு. அதுக்கப்புறம் நம்முடைய விஞ்ஞானிகள் வந்து விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடித்திருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜியும் இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. இது இரண்டும் சேரும் போதுதான் இந்தியாவிலேயே மிக சிறந்த பிராண்டாக எலிமெண்ட்ஸ் மாறி இருக்கு. அதனாலதான் எலிமெண்ட்ஸ்ல மிக சிறந்த ஒரு ப்ராடக்ட்ல ஒன்னாக கஃப்னில் சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட் மாறி இருக்கு. மிக மிக பாதுகாப்பானது. இந்த பொருள் யார் யாருக்கு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், இதுல முக்கியமான மூலிகைகள் எது அப்படிங்கிற தகவல்களை பார்ப்போம். முக்கியமான மூலிகைகள் எது? அதாவது இதுல 9க்கு மேற்பட்ட முக்கியமான மூலிகைகள் வந்து இங்க பயன்படுத்தி இருக்கு. அதுல முதல்ல இருக்கக்கூடிய மூலிகைகள் 4 விதமான மூலிகைகள்: துளசி, ஆடாதோடா, குலஞ்சான், அதிமதுரம் இப்படிங்கிற 4 மூலிகைகள் இங்க முதல்ல நம்ம பாக்குறோம் இந்த ஸ்கிரீன்ல. அது துளசி என்ன செய்யும்? துளசிங்கிறது வீடொன்றுக்கு ஒரு துளசி அப்படின்னு பழமொழி மாதிரியே பேசுவாங்க இல்லையா? பழைய காலத்துல வீடொன்று இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல துளசி மிக மிக அவசியம். ஏன்? நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகமாக உதவக்கூடிய ஒரு மூலிகை தான் துளசி. அதுபோல நிறைய இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்காகவும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்காகவும், அதே போல பாத்தீங்கன்னா டென்ஷன் இல்லாம இருக்கிறதுக்காகவும், அந்த மாதிரி நிறைய தொற்றுக்கள் இருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கு இது பயன்படுத்தி வருது. பழைய காலத்துல இருந்தே துளசி பயன்படுத்தி வருது இல்லையா? அந்த ஃபீவருக்காக துளசி பயன்படுத்துது, இருமலுக்காக துளசி பயன்படுத்தலாம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகையான துளசி இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. அடுத்தது வந்து
ஆடாதொடா இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. ஆடாதொடாவும் நமக்கு தெரியும். இருமலுக்கு அதே பழைய காலத்துல இருந்தே பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் ஆடாதொடா. நிறைய மருத்துவ குணங்கள் இந்த ஆடாதொடாவுக்கு இருக்கு. ஆனா அதை எல்லாத்தையுமே நம்ம சொல்றோம், மறுபடியும் சொல்றோம். இங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலிகையும் நிறைய விதமான பயன்கள் நம்ம உடல்ல செய்யும். ஆனால் அந்த பொருள்ல அது பயன்படுத்தி இருக்குதுன்னு காரணம் என்ன மட்டும்தான் இங்க வந்து சொல்லப்படுகிறது. இங்க ஆடாதொடா பயன்படுத்தி இருக்கிறது எதுக்காக? இங்க வந்து கஃபம் வந்து சீரான அளவுக்கு வெளியேறுவதற்காகவும் இங்க பயன்படுத்தி இருக்கு. அதே போல பாக்டீரியா தொற்றை குறைக்கிறதுக்காகவும் இங்க இந்த ஆடாதொடா இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. பாருங்கள், பொதுவா வந்து சப்ரசன்ட்னு சொல்றோம் இல்லையா? சில வெளியில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது கஃபம் அங்கேயே தேங்கி நிற்கும். நமக்கு இருமல் நின்னதாக தோணும். ஆனா கண்டிப்பா அது வெளியே போகாது. நிச்சயமாக அந்த கஃபம்னு சொல்லக்கூடியது என்ன? உடலுக்குள்ள போயிருக்கக்கூடிய ஏதாவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருளை நம்ம உடலே பேக் பண்ணக்கூடியதுதான். மியூக்கஸ்ன்னு சொல்லி பார்த்திருந்தோம் இல்லையா? உடலே பேக் பண்ணி வெளியே அனுப்புற செயல் தான் அந்த கஃபம் வர்றது. ஆனா அது தேங்கி நிக்க கூடாது. தேங்கி நின்னா என்ன அர்த்தம்? விஷத்தை உடலுக்குள்ளேயே சேஃப்டியா வச்சதுக்கு அர்த்தம். அதனால அது வெளியே கண்டிப்பாக போகணும். அந்த வெளியே அனுப்பக்கூடிய முக்கியமான செயலாற்றக்கூடியதுதான் ஆடாதொடா. அடுத்தது பாத்தீங்கன்னா குளஞ்சான், அதிமதுரம். இது வந்து என்ன செய்யறது? குளஞ்சானும் அதிமதுரம் என்ன செய்யுதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்காகவும், அதே போல வந்து அலர்ஜியை கட்டுப்படுத்துறதுக்காகவும், அதே போல இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பை கண்ட்ரோல் பண்றதுக்காகவும், அதே போல பாத்தீங்கன்னா இந்த இந்த பொருளினுடைய டேஸ்ட் வந்து நல்ல டேஸ்டா கொண்டு வர்றதுக்காக தான் இது வந்து எஸ்டி மதுரம் சொல்லக்கூடிய அதிமதுரம் இங்க வந்து பயன்படுத்தி இருக்கிறது. அடுத்த முக்கியமான மூலிகைகள் இது திப்பிலி, ஓரிதழ் தாமரை, கண்டங்கத்திரி, பூலாங்கிழங்கு, அதே போல புதினா. இந்த முக்கியமான மூலிகைகள் இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. அதுல வந்து முதல் ப்ராடக்ட் வந்து மூலிகை வந்து திப்பிலி. திப்பிலி என்ன செய்யுது? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது. கஃப் வந்து உருவாகாம தடுத்து இருக்கிற கஃபை வெளியேறுவதற்கு செயல்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா வீக்கங்கள் தணிக்கிறதுக்கு பிப்பிலி பயன்படுகிறது. அதே போல யோக வாகினியாக செயல்படுகிறது. யோக வாகினி என்னன்னா நம்ம பேசியிருந்தோம். முக்கியமான யோக வாகினி ப்ராடக்ட் எல்லாத்துலயுமே பயன்படுத்தி இருக்கோம். அது வந்து என்னெல்லாம் மூலிகைகள் இதுல பயன்படுத்தி இருக்கோ அதனுடைய சக்தி அதிகப்படுத்துறதுக்கும் சீராக அனைத்து இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக பொருளாக இங்க பயன்படுகிறது. அடுத்த பொருள் பாத்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. ஓரிதழ் தாமரை என்னெல்லாம் செய்கிறது? நம்முடைய உடல்ல வந்து ஆஸ்துமா அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஆஸ்துமா மூலமா வரக்கூடிய இருமல் எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக முக்கியமான ஆயுர்வேத மூலிகையாக இங்க செயல்படுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா கண்டங்கத்திரி, பூலாங்கிழங்கு, புதினா இதெல்லாம் சேர்த்து என்ன செய்யுது பாத்தீங்கன்னா அலர்ஜியை குறைக்கிறதுக்காகவும், இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்காகவும், மறுபடியும் ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகளை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும், அதனால இது ஆஸ்துமா மூலமா வரக்கூடிய இருமலுக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது புரிய வருது. அதே போல பாத்தீங்கன்னா புதினா இங்க பயன்படுத்தி இருக்கு என்னன்னா அந்த தொண்டைக்கு வந்து ஒரு இனிதான ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்காக, ஸ்மூத்தான சூழ்நிலை உருவாக்குறதுக்காக, அந்த கரகரப்பு போக்குறதுக்காக, நல்ல ஒரு கூலிங் கொடுக்கறதுக்காக, அதே போல நல்ல ஒரு ஸ்மெல்லு கொடுக்கறதுக்காக, இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்காக எல்லாத்துக்குமே இந்த மூலிகைகள் பயன்படுது. அதனால இந்த முக்கியமான மூலிகைகள் என்னென்ன மூலிகைகள்? துளசி, ஆடாதோடா, குளஞ்சான், அதிமதுரம், திப்பிலி, ஓரிதழ் தாமரை, கண்டங்கத்திரி, பூலாங்கிழங்கு, புதினா இது எல்லாமே சேரும்போது கஃப்னில் சொல்லக்கூடிய ப்ராடக்ட் அற்புதமான ப்ராடக்டாக இங்க மாறுகிறது. இனி யாருக்கெல்லாம் இது கொடுக்கலாம், யாருக்கெல்லாம் இது கொடுக்க கூடாது அப்படிங்கிற முக்கியமான தகவல்களை இங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். யாருக்காக கொடுக்கலாம்? முதல்ல வந்து இருமல் அலர்ஜி மூலமா வரக்கூடிய அந்த எந்த வகை இருமலா இருந்தாலும் அந்த இருமலுக்கு இந்த ப்ராடக்ட் மிகப்பெரிய அளவுல உதவிகரமாக இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த தொண்டை வலின்னு சொல்லக்கூடிய டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கும்போது தெரியும். நம்ம தொண்டையில வந்து டாக்டர்ஸ் எல்லாம் தொண்டை வலின்னு சொல்லிட்டு இருமல்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகும்போது முதல்ல என்ன செய்வாங்க? வாயை திறங்கன்னு சொல்லி வாயை திறந்த பிறகு டார்ச் அடிச்சு பார்ப்பாங்க. எங்க பாக்குறாங்க? டான்சில்ஸ பாக்குறாங்க. அதாவது நம்ம தொண்டையில 2 பகுதியிலையும் இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான் டான்சில். இந்த டான்சில் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு நம்ம உடலுக்கு ரொம்பவும் தேவையா இருக்கிறது. ஏதாவது அந்நிய பொருட்கள் உள்ள போகும்போது முதல்ல அந்த டான்சில் தான் தடுக்கும். டெஸ்ட் பண்ணும். அந்த டான்சில் டெஸ்ட் பண்ணி தான் ஏதோ ஒரு அந்நிய பொருள் உள்ள வருதுன்னு சிக்னல் கொடுக்கும். அதுல வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு பேர் தான் டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்றோம். டான்சிலைட்டிஸ்ன்னு சொன்னா அந்த டான்சில் வீங்கின நிலைமைக்கு பேரு. அந்த மாதிரி டான்சிலைட்டிஸ் இருக்கும்போதும் அது மூலமா வரக்கூடிய இருமலுக்கும்
கஃபம் மூலமா வரக்கூடிய இருமலுக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நம்மளுடைய கஃப்னில் கொடுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வந்தவங்களுக்கு, அதாவது செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வந்து இருமல் வரக்கூடியவங்களுக்கும் இந்த பொருள் கண்டிப்பாக உதவி செய்யும். செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய இருமலுக்கு வந்து எப்படி புரியும், நம்ம இருமும் போது நெஞ்சு வலி மாதிரி வரும் சில பேருக்கு. அந்த இருமும் போது நெஞ்சு வலி வருதுன்னு சொன்னா அந்த செஸ்ட்ல வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்ஃபெக்ஷன் ஆகும்போது என்ன நடக்கும், சுவாசத்தை இழுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அதே போல பார்த்தா ரொம்ப கட்டியான கஃபம் வெளியே வர ஆரம்பிக்கும். மஞ்சள் கலர்ல கெட்டி கெட்டியா வரும். சில டைம் என்ன ஆகும்னா நம்ம வந்து அந்த கெட்டியா வரக்கூடிய கஃபத்தை வந்து எவ்வளவு இருமுனாலும் வெளியே வராது. கரகராங்கிற ஒரு சத்தத்தோட உள்ளே இருக்குமே தவிர அது வந்து வெளியே வராது. அது முக்கியமா அலர்ஜி வரும்போதுதான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். கஃபம் உள்ளே இருக்கும் ஆனா வெளியே வராது. ஆனா வெளியே இருக்கக்கூடிய சில மாத்திரைகள் சாப்பிடும்போது என்ன நடக்கும், அது வந்து இருமாவல் அப்படியே தடுத்து அந்த கஃபத்தை அங்கேயே ஒட்ட வைக்கும். ஆனா அது அடுத்த கட்ட பிரச்சனைகளுக்கோ அடுத்த கட்ட பெரிய பிரச்சனையான காசநோய் அளவுக்கெல்லாம் அது கொண்டு போகும். ஆனா நம்முடைய கஃப்னில் சாப்பிடும்போது உடலுக்குள்ள எங்கெல்லாம் ஒட்டி இருக்கக்கூடிய கஃபம் இருக்கிறதோ அந்த கஃபத்தை எல்லாம் வெளியே அனுப்பக்கூடிய அற்புதமான ஆற்றல் இங்க செய்கிறது. அதனாலதான் சில நபர்களுக்கு இந்த பொருளை வந்து சாப்பிடும் போது இருமல் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி ஃபீலிங் வரும். அந்த மாதிரி அதிகமாகிற ஃபீலிங் அப்படிங்கிறது இருமல் அதிகமாகிறது கிடையாது. இந்த உடலுக்குள்ள அங்கங்க படிந்திருக்கக்கூடிய இந்த கஃபத்தை எல்லாம் வெளியேற்றக்கூடிய செயல் தான் அது நடத்துது. அதனால உடலுக்கு எந்த விதமான பிரச்சனையும் அளிக்காது அப்படிங்கிறது முதல்ல நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீங்க யாருக்கெல்லாம் பரிந்துரை செய்யும் போது இந்த தகவலை சொன்ன பிறகு அது பரிந்துரை செஞ்சா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதனால வந்து இது சாப்பிடும் போது அதிகமா இரும்புதுன்னு சொன்னா இருமுவதற்கு என்ன காரணம், உள்ள இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மை அந்த கஃப் எல்லாம் வெளியே போறதுக்காக தான் இருமுறாங்க. அதனால அந்த மாதிரியான செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வந்து அது மூலமா வரக்கூடிய இருமலுக்கு இது கொடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அலர்ஜி அதிகமாக வந்து கஃபம் வெளியே போகாத நிலைமை, அதே போல பாத்தீங்கன்னா தொண்டையில வீக்கம், நம்ம நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய வீக்கம், அதே போல பாத்தீங்கன்னா நம்ம மூச்சு குழாயில வரக்கூடிய வீக்கம், இரிட்டேஷன், அந்த மாதிரி ஒரு தொண்டை கரகரப்பு வர்றது, அதே போல பாத்தீங்கன்னா கஃபமே வராது ஆனா இருமிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும், சுவாசம் எடுக்கிறதுல கஷ்டமா இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த பொருள் பயன்படுத்தலாம். அது வந்து சுவாசம் எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நம்முடைய முக்கியமான ப்ராடக்ட் வந்து இருக்கிறது இல்லையா, என்னெல்லாம் ப்ராடக்ட் இருக்குது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருந்தோம். முதல்ல வந்து கஃப்னில் நீங்க வந்து பயன்படுத்தலாம். அதே போல பாத்தீங்கன்னா கஃப்னில் நீங்க பயன்படுத்தலாம். அதோட சேர்த்து வந்து நம்முடைய முக்கியமான ஒரு ப்ராடக்டான ஆயுஷாசு சேர்த்து நீங்க வந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மூச்சு திணறலுக்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும். இந்த மாதிரி நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் கொடுக்கலாம். அடுத்து மறுபடியும் நிறைய விதமான பலன்கள் இந்த ப்ராடக்ட்டுக்கு இருக்கிறது. அந்த தகவல், முக்கியமான தகவல் எது அப்படிங்கிறது பார்ப்போம். இது சாப்பிட சொல்லும் போது நீங்க முக்கியமா குழந்தைகளாக இருந்ததுன்னா அடுத்த முக்கியமான செயல்கள் எது அப்படிங்கிறது பார்ப்போம். கஃப்னிலுக்கு அதாவது ஆன்டி பாக்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் செய்கிறது. அதாவது அளவுக்கு அதிகமான உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாஸ் உடலுக்குள்ள போயிருக்குன்னு சொன்னா அந்த பாக்டீரியாவை வெளியே அனுப்பக்கூடிய செயல் செய்கிறது. அதே போல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது. அதே போல பாத்தீங்கன்னா ஆன்டி அலர்ஜிக் ஆக்டிவிட்டி, அதாவது முதல்ல நம்ம சொன்னது போல இதுதான் வந்து மாஸ்டர் செல்னு சொல்லக்கூடிய இந்த பிக்சர்ல வலது பக்கமாக நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இதுதான் மாஸ்டர் செல். அதுக்குள்ள ஏதோ ஒரு பொருள் போய் டச் ஆகும்போது என்ன நடக்கும், உடனடியாக இந்த மாஸ்டர் செல் வெடித்து அதுக்குள்ள இருந்து என்ன வளர ஆரம்பிக்கும், அந்த சிவப்பு கலர்ல பாக்குறீர்கள். அதுதான் வந்து ஹிஸ்டமைன் சொல்லக்கூடியது. அந்த மாஸ்டர் செல் உடையாம பாதுகாக்கிறதுக்கும் அந்த ஹிஸ்டமைன் வந்து வெளியேறாமல் இருக்கிறதுக்கும் உதவுகிறது. அதே போல பார்த்தா ஒருவேளை அந்த மாஸ்டர் செல் உடந்து வெளியே ஹிஸ்டமைன் வந்திருந்தால் அதை வெளியே அனுப்புறதுக்கும் உதவுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த தொண்டை கரகரப்பு, தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அது மூலமா வரக்கூடிய இருமல், அதே போல குரல் வளத்துக்கு, இது எல்லாத்துக்குமே கஃப்னில் நீங்க வந்து பயன்படுத்தலாம். தொண்டை வலிக்கு இங்க வந்து பயன்படுத்த முடியும். அதே போல பாத்தீங்கன்னா கஃபம் வந்து உள்ள இருக்கிறது எல்லாமே வெளியே அனுப்புறதுக்கு இந்த பொருள் நீங்க பயன்படுத்தலாம். முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள் பாருங்கள். அதாவது எந்த விதமான இருமல்களுக்கும் இது வந்து பயன்படுத்தலாம். எதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறது அடுத்த பேஜ்ல உங்களுக்கு வரும். அந்த மாதிரி எல்லா விதமான இருமல்களுக்கு பயன்படுத்தலாம். அதே போல பாத்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு மிக பாதுகாப்பான பொருள் இது. பாருங்கள், பொதுவாக இந்த கஃப் சிரப்புன்னு சொல்லக்கூடியதெல்லாம் கடையில வாங்கி சாப்பிடும்போது சர்க்கரை நோயாளிகள் வந்து சாப்பிடக்கூடாது. ஆனால் நமது வந்து கஃப்னில் இங்க இந்த இனிப்புக்காக அதிமதுரம் இங்க பயன்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதுனால இது மிக பாதுகாப்பானது. அதனால டயபெட்டிக் பேஷண்ட் வந்து இருமலுக்காக இந்த கஃப்னில் ப்ராடக்ட் கண்டிப்பாக நம்பிக்கையோட சாப்பிடலாம். அடுத்து வந்து குழந்தைகளுக்கும் பாதுகாப்பாக இது கொடுக்கலாம்.
அதே போல பாத்தீங்கன்னா மாஸ்டர் செல் வந்து உடையறத வந்து இது பாதுகாக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா ரொம்ப இனிப்பான சுவை இருக்கிறதுனால எந்த தரப்புப்பட்ட மக்களா இருந்தாலும் இது சாப்பிட முடியும். 100% இது இயற்கையானது மற்றும் பாதுகாப்பானதாகும். அடுத்து முக்கியமான பாத்தீங்கன்னா 9 வகையான மூலிகைகள் வந்து இங்க பயன்படுத்தி இருக்கு. அதனால அந்த 9 மூலிகைகளுடைய செயல்பாடும் நம்ம உடலுக்கு கிடைக்கிறது. இங்க பாருங்கள், இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு இது பாதுகாப்பானது அப்படிங்கிறது கண்டிப்பா